வாமா என்ன வேணும்? பென்சில் ஒன்று தாங்க. இதுல பார்த்து எடுத்துக்கோமா. இது எவ்வளோங்க? 5 ரூபா. இதே வச்சுக்கிறேன். 1 2 என்ன இந்த பொண்ணுக்கு 5 ரூபா நான் சொன்னேன், 10 ரூபாயே எண்ணிட்டு இருக்கு. என்ன நடக்குதுன்னு பாப்போம். இந்தாங்க 5 ரூபா. என்ன இந்த பொண்ணு தெரிஞ்சுட்டா கொடுக்குதா தெரியாம கொடுக்குதா? என்ன யோசிக்கிறீங்க? 5 ரூபா தானே சொன்னீங்க, போடுங்க. சரி வாங்கி போடுவோம், என்ன நடக்குதுன்னு பாப்போம். அந்த ரிமோட் கார் எடுங்க. இதுதானேமா? ஆமா. இது எவ்வளோ? 1000 ரூபாமா. 1000 ரூபாயா? எனக்கு புரியலையே. 100 ரூபா நோட்டு வச்சிருக்கியா? 10 ரூபாமா. 10 ரூபாயா? என்கிட்ட 3 ரூபா தானே இருக்கு. 3 ரூபா தான் இருக்காமா? ஆமா. இந்த கார் இங்கே இருக்கட்டும், எங்க அம்மாட்ட போய் 7 ரூபா வாங்கிட்டு வரேன். ஆன்லைன் பேமெண்ட் இருக்கா? ஆன்லைன்லயே போட்டுருவோம். அக்கா உள்ள இருக்கீங்களா? இந்த கார் எடுத்துக்கிறேன். கார் எடுத்துக்கிறியா? பணமா? ஆன்லைன்ல போட்டு செக் பண்ணிக்கோங்க. என்னது ஆன்லைன்ல போட்டியா? என்னது 10 ரூபா தான். மட்டிக்கு நாடு இவரை காப்பாத்தணும்.